Hi friends, ₹500 பட்ஜெட்டுக்கு கீழே அதிகமாக சேல் ஆகிற போட் பிராண்டோட போட் 220 இந்த ஒயர்ட் இயர்ஃபோன் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ₹500 பட்ஜெட்டுக்கு கீழே அதிகமாக பேஸ் உள்ள ஒரு பிராண்டட் ஒயர்ட் இயர்ஃபோன் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்த அப்புறம் வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அன்பாக்சிங் பண்ணலாம். பாக்ஸ் இப்படி தான் இருக்கும். பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளாடி போட் 220 இயர்ஃபோன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ் மற்றும் கிளிப்பு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 1 இயர் வாரண்டி கார்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த இயர்ஃபோனை எங்கேயோ பார்த்தது போல் இருக்கும். இதே இயர்ஃபோன் அமேசானில் போட் 225 அப்படிங்கிற நேமில் வந்து சேல் பண்ணுறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் போட் 220 அப்படிங்கிற நேமில் சேல் பண்ணுறாங்க. இந்த 2 இயர்ஃபோனும் ஒரே இயர்ஃபோன் தான். இந்த இயர்ஃபோனில் உள்ள நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த இயர்ஃபோனில் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு மெட்டாலிக் ஃபினிஷோட இயர்பட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கேபிளோட லென்த்து பார்த்திங்க அப்படின்னா 1.2 மீட்டர் வந்து இருக்குது. கேபிள் பார்த்திங்க அப்படின்னா டேங்கிள் ஃப்ரீ கேபிள் தான். நீங்கள் என்ன தான் சுருட்டி மலைக்கு தூக்கி போட்டாலும் ஈஸியாக வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேபிள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டான கேபிள் வந்து இந்த இயர்ஃபோனில் இருக்குது. மோஸ்ட்லி ஃப்ளாட்டான கேபிள் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக டேமேஜ் வந்து ஆகாது. இந்த இயர்ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணால் கூட எந்த ஒரு பெயின் எதுவுமே வந்து இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. மைக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மைக்கு வந்து இருக்குது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் ட்ராவலிங் டைமில் வந்து ஃபோன் பேசும்போது உங்களுடைய வாய்ஸ் வந்து கிளியராக வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த இயர்ஃபோன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இயர்ஃபோனில் எல் ஷேப்பில் கோல்டு பிளேட்டட் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இயர்ஃபோனில் பேஸ் ரொம்ப டீப்பான பேஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த இயர்ஃபோன் ஃப்ளிப்கார்ட்டில் ₹500 பட்ஜெட்டுக்கு கீழே தான் சேல் பண்ணுறாங்க. அதே போல் போட்டோட வெப்சைட்லேயும் இதே பட்ஜெட் செக்மெண்ட்டில் சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இயர்ஃபோன் வந்து யாருக்கு செட் ஆகும் அப்படின்னா, பேஸ் வந்து எனக்கு அதிகமாக வேணும். அதே போல் நான் இயர்ஃபோனை ரஃப்பாக வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனாலும் கேபிள் வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் வந்து ஆகக்கூடாது அப்படின்னா இந்த இயர்ஃபோன் உங்களுக்கு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.